அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு புனிதாஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம காஃபி டீக்கு ஏற்றாப்புல ப்ரெட்டை வச்சு பஜ்ஜி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் 200 கிராம் கடலை மாவு, 5 டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு பிஞ்சு சோடாப்பு, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் சோள மாவு, ஒரு அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, அரை பிஞ்ச் காயத்தூள், தேவையான அளவு தண்ணி. இப்போது நம்ம மாவு பிசைகிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிடுங்க. அதில் 200 கிராம் கடலை மாவு எடுத்துக்கிறோம். இது கூடவே 5 டீஸ்பூன் அரிசி மாவு, சோடாப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன், காயத்தூள் அரை டீஸ்பூன், வத்தல் பொடி 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இதை நம்ம நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி, ரொம்ப கட்டியாகவும் தண்ணியாகவும் இல்லாமல் பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம இதை இப்போ ரெடி பண்ணலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கு இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, இதே மாதிரி தொட்டுன்னா கீழே இப்படி விடுற மாதிரி இருக்கணும். ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ப்ரெட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ப்ரெட்டை எடுத்து அதை பாதியாக முக்கோண ஷேப்பில் நாங்கள் கட் பண்ணி போடுறேன். பாதியாக மத்தியில் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி கட் பண்ணுங்கள், தூளாக வந்துடக்கூடாது. இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண ப்ரெட்டை அந்த நம்ம பஜ்ஜி மாவில் டோஸ்ட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம இதை எண்ணெயில் போடலாம். நல்லா முறுமுறுன்னு கீழ்ப்பக்கமும் மேல் பக்கமும் செவக்கிற மாதிரி நல்லா பொன்னிறமாக பிடிச்சி எடுக்கலாம். நம்ம ஒன்றொன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறோம். கீழ்ப்பக்கம் நல்லா வெந்துட்டான்னு பார்த்த பிறகு திருப்பி போட்டு அதுக்கு பிறகு விடுங்க. இப்போ நம்மளுக்கு சூடான பிரெட் பஜ்ஜி ரெடி. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.